நேத்ரா டிவியின் வணக்கம் நேத்ரா நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். இலங்கையை பொறுத்தமட்டில் கடந்த வாரம் பதிவான சீரற்ற காலநிலை, குறிப்பாக தித்வா புயலினுடைய தாக்கம், இதன் காரணமாக 480க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 18 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இந்த தித்வா புயல் மற்றும் சீரற்ற காலநிலை ஏற்படுத்திய பாதிப்புகள், அதாவது வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு நிலைமை என்று பலவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் வணக்கம் நேத்ரா நிகழ்ச்சியில் மக்களை விழிப்பூட்டுகின்ற, மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற நாட்டின் தற்போதைய நிலைமை, இவ்வாறு பல விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இன்றும் என்னோடு இணைந்திருக்கின்றார் ஜெயமன். வணக்கம் ஜெயமன். வணக்கம் கோகுல். அனைவருக்கும் இனிய வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் கடந்த 28ஆம் தேதி ரூபவாகினி கூட்டத்தாவிடம் தேசிய அலைவரிசை என்ற ரீதியிலே காலை வேளையிலிருந்து விசேட ஒளிபரப்பினை வழங்க ஆரம்பித்து கடந்த 28ஆம் தேதி சரியாக ஒரு கிழமைக்கு முன்னதாக சீரற்ற காலநிலை உக்கிர நிலை அடைகின்ற பொழுது இந்த விசில நாங்கள் ஒளிபரப்பினை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். இரு மொழிகளிலும் நாங்கள் இவற்றினை வழங்கியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து மெல்ல மெல்லமாக நாங்கள் இப்பொழுது இயல்பு நிலைக்கு திரும்ப போகின்ற ஒரு சிறப்பான ஒரு காலப்பகுதியாக, ஒரு ஆரம்ப பகுதியாக இந்த வாரத்தை நாங்கள் ஒரு வாரத்துக்கு பிறகு பார்த்தாலும் இன்னும் மீட்பு பணிகள், நிவாரணப் பணிகள் தொடர்ந்து வண்ணமாக இருக்கின்றது. நாட்டில் அதிக மரணம் பதிவான மாவட்டம் என்று பார்க்கின்ற பொழுது கண்டி, நுவர்லியா, பதுளை 3 மாவட்டங்கள் நாங்கள் பார்க்கலாம். அதிகமாக நுவர்லியா மாவட்டத்தின் மின்சாரம், அதே போல தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்த தருணத்திலே இப்பொழுது பாதைகள் ஒரு வழி பாதையாக திறக்கப்பட்டு போக்குவரத்துகளும் நிவாரணப் பணிகளும் தொடர்கின்றன, மீட்பு பணிகளும் தொடர்கின்றன. ஆகவே நுவர்லியா மாவட்டத்தின் தற்பொழுதைய நிலைமை தொடர்பாக நாங்கள் தெரிந்து கொள்ள காத்திருக்கின்றோம். நுவர்லியா மாவட்டத்தினுடைய செயலாளர் திருமதி SRADTN தென்னகோன் அம்மையார் அவர்கள் இந்த வேளையில் இணைந்திருக்கின்றார். அவர் நாங்கள் இணைந்து கொள்ள காத்திருக்கின்றோம். ආයුබෝවන් ලේකම් තුමනි. ආයුබෝවන්. අපිට පොට පැහැදිලි කරන්න පුළුවන් වේද නුවර්ලියා දිස්ත්‍රික්කයේ දැනට පවත්වන තත්ත්වය ගැන අපිට පැහැදිලි කරන්න පුළුවන් වේද? ඔව්. කාලගුණය නම් හොඳයි, පැහැදිලි කාලගුණයක් තියෙනවා. ඒ වුණාට අපේ මේ වෙනකොට පවුල් ආපදාවට පත් වෙච්ච පවුල් සංඛ්‍යාව 10,500ක් විතර වෙලා තියෙනවා. ඒ වගේම පුද්ගලයන් විදිහට ගත්තොත් 42,800ක් 43,000ක් විතර ප්‍රමාණයක්. මියගිය සහ අතුරුදන් වෙච්ච සංඛ්‍යාව 140ක් පමණ වෙනවා. එතකොට අපි ආරක්ෂිත කඳවුරු 185ක් දැන්ට අපිට වාර්තා වෙලා තියෙනවා, දාලා තියෙනවායි කියලා. ආරක්ෂිත කඳවුරු වල 5,730ක් පවුල් ඉන්නවා, 23,000ක් විතර පුද්ගලයන් ඉන්නවා. එතකොට දැන් ආපදා වෙලා තියෙන පවුලට, නැත්නම් ස්කෝලේ නැත්නම් කෝවිල් වලින් දැනට తాවකාලික නවතලා ඉන්න පවුල් වලට ඒකට අවශ්‍ය අත්‍යවශ්‍ය මේ ද්‍රව්‍ය ඒවා ලබා දෙන්න අවස්ථාවක් තියෙයිද? ඔව් හැම ඒ අපේ ආපදා වෙච්ච කඳවුරු සියල්ලකටම අපි නිලධාරීන් පත් කරලා ප්‍රාදේශීය ලේකම් වරුන් මගින් ඒගොල්ලන්ට ආහාර පාන ලබා දීම, ඒ වගේම සෞඛ්‍ය අංශ වලින් සෞඛ්‍ය ගැටලු තියෙනවාද කියලා ඒ කැම්ප් වලට ගිහලා පරීක්ෂා කිරීම ඒවා සිද්ධ කරනවා. දැන් අපි වැඩිපුරට අපේ අවධානයට පත් උනේ නුවර්ලිය රාගල මාර්ගයේ අවහිරතාව වෙලා තිබුණා. දැන් කොහොමද තත්ත්වය තියෙන්නේ? දැන් ඒක මේ ක්ලියර් කරලා තියෙන්නේ. දැන් මේ නුවරඑළිය ඉඳලා වලපනේ වෙනකම්ම පාර හැදිලා තියෙන්නේ, යන්න පුළුවන්. නුවර්ලිය සිට කොළඹට එනවා නම් අපි 60 හරහා මාර්ග දම පාවිච්චි කරන්න තියෙන්නේ. ඔව් 60 හරහා යන පාරක් යන්න පුළුවන්. නුවර හරහත් එන්න පුළුවන්. හැබැයි 60 පාරෙන් ලේසි ගිනිගත්තේන්ට ගිහිල්ලා එහෙන් යන්න පුළුවන්. හොඳයි ලේකම්තුමනි. තව එක දෙයක්, මේ නුවර්ලිය දිස්ත්‍රික්කයේ වෙඩිපුර ආපදාවට පත් වුණේ කොයි ප්‍රදේශ සභාවද? වලපනේද, හංගුරංගැතේද, කොත්මලේද, නුවර්ලියද? කොත්මලේ. ඒ මරණ සංඛ්‍යාව කීයක්ද ලේකම්තුමනි? කොත්මලේ මරණ සංඛ්‍යාවත් 29ක් විතර වෙනවා. අතුරුදන් වෙච්ච සංඛ්‍යාවකුත් ඉන්නවා. මේ අපිට පොඩි රික්වෙස්ට් එකක් ආවා. කියන්නේ අපිට පොඩි පණිවිඩයක් හම්බුණා. වලපනේ ප්‍රදේශ සභාවේ වැඩිපුර රාගල, අරස්පැද්ද, බ්‍රුක්සයිඩ්, ලිඩස්ටේල්, මාගුඩගල, මහව්වා, ගෝනපිටිය, කඳපොළ, සෙන්ට් ජෝන්ස් ප්‍රදේශවල తాවකාලික නවතලා ඉන්න තැන්වල තවත් අත්‍යවශ්‍ය ද්‍රව්‍ය අවශ්‍ය වෙන බවට අපිට සඳහන් වෙලා තියෙන පණිවිඩයක් කියලා තියෙනවා. ඒ ගැන අවශ්‍යතාවක් තිබුණා නම් ඒ ප්‍රදේශයේ ඉන්න නැත්නම් අපි ග්‍රාම සේවක නිලධාරිතුමාට ඔබතුමිය කන්ටැක්ට් කරලා මේ අවශ්‍ය ද්‍රව්‍ය ලබා ගන්න පුළුවන් වේද? ඔව් පුළුවන්. හැබැයි ඊයේ දවසෙත් අපි රාගල පැත්තෙන් වලපනේට
අත්‍යවශ්‍ය ද්‍රව්‍ය දෙන්න කියලා ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයට ඊයේ ලොරියක්ම ගිහින් දීලා තිනවා වතුරත් ගිහින් තියෙනවා. ඒතර කාට හරි එහෙම ප්‍රශ්නයක් තියෙනවා නම් ඒ වසමේ ග්‍රාම නිලධාරීව සම්බන්ධ කරලා ප්‍රාදේශීය ලේකම්ව දැනුවත් කරන්න පුළුවන්. ඊයේ දවසේ අපේ මේ දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේ කෑම වතුර ඒ වගේම වෙනත් සනීප ආරක්ෂක ද්‍රව්‍ය විශාල ප්‍රමාණයක් වලපනේට යවවුවා. ඊයේ දවසේත් ඇරියා. දැන් නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ ලෙකතුමනි සමහර ගෙවල් දැන් නායකයින් තියෙනවා තව සමහර ගෙවල් දැන් අවධානයට පත් වෙලා තියෙනවා. එතකොට ඉදිරි කාලෙදී ඒ ජනතාවට නිවාසයක් ලබා දෙන්න නැත්නම් නිවාසයක් අලුතින් අදන්න නිර්මාණ කරන්න යම්කිසි වැඩපිළිවෙලක් දෙන්නට ආරම්භ වෙලා තියෙනවද? ඔව් ඒ කියන්නේ මෙහෙමයි දැන් ගොඩක්ම ඔය අනතුරටපත් උනේත් මිනිස්සු විසින් අනාරක්ෂිත තැන්වල නිවාස හදලා පදිංචි වෙනවා. ඒ වගේම ලයින් කාමරවල හිටියත් ඒගොල්ලන් කෑලි බත් කරගන්නවා දෙපැත්තට. එහෙම වෙච්ච තමයි ගොඩක්ම ඔය කඩාගෙන ගියේ. නමුත් ඉස්සරහට අපි රජයෙන් විධිමත් වැඩපිළිවෙලක් හදලා තියෙනවා. මේ NDR එකෙන් වාර්තා අරගෙන එතන අනතුරක් නැහැ කියලා තහවුරු වෙන තැන්වල විතරක් අපි උත්සාහ කරන්නේ මේ සත්තු නිවාස ක්‍රමයට නිවාස හදලා දෙන්න. එතකොට අපි ඉඩම් කියන එක සීමා සහිතයි. ඒකත් මේ අපිට උපරිමයෙන් මේ යුටිලයිස් කරන්න පුළුවන්. ඒ වගේම තමයි මිනිස්සුන්ටත් එක තැනකට ගෙවල් ටික හදලා ඒ අවශ්‍ය පහසුකම් ඒ තැනට දුන්නොත් ඒගොල්ලන්ගේ ජීවිතය ලස්සනට ගෙනියන්නත් හැකියාව ලැබෙනවා. ඔන්නයි ලේකම්තුමනි අවසාන වශයෙන් ඉදිරියේදී යම්කිසි අවධානයක් තියෙනවද නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ? ලෑන්ඩ්ස්ලයිඩ් වෝනින් අවධානයක් නැහැ. ඉතින් එහෙම කියන්න බෑ. ඉතින් නුවරඑළිය කියන්නේ ලස්සනම දිස්ත්‍රික්කයක්. මේ විදේශ සහ දේශ විදේශ සංචාරකිනුත් වැඩියෙන්ම පැමිණෙන තැනක්. ඉතින් දැන් මේ වෙන විට නුවරඑළිය නගරයේ යථා තත්ත්වයටපත් වෙලා තියෙනවා. අනිත් තැනුත් අපි ඉක්මනින්ම යලි තිබුණු තැනට ඊටත් වඩා හොඳට ගේන්න තමයි උත්සාහ කරන්නේ. ඒතර මේ දවස්වල කොහොමද ටුවරිසම් එක තියෙන්නේ? ඒ කියන්නේ ලාස්ට් වීක් මේ ඩිසාස්ටර් පස්සේ මේ දවස්වල තියෙන්නේ. ඇවිල්ලා හිටියා. ඊට ඒ කල්පියත් අපි ආරක්ෂිතව දිස්ත්‍රික්කයෙන් ඒගොල්ලන්ට යන්න ඕනේ තැන් වලට යවන්න අවශ්‍ය පියවර ගත්තා. තව එකම එක ප්‍රශ්නයක් තියෙනවා මේ ලේකම්තුමනි. නායාම අවදානම වැඩිපුර තියෙනවද නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ ඉදිරියේදී? එහෙම යම්කිසි පණිවිඩයක් ඇවිල්ලා තියෙනවා. මතුරට ඒ වගේම කොත්මලේ පැතිවලට ඒකට අපි මේ වැඩිපුර NDR එකේ ඒ සයන්ටිස්ට්ලා ඉල්ලලා තියෙනවා. ඒගොල්ලන් ආවහම ඒ අවශ්‍ය පරීක්ෂණ කරලා ඒගොල්ලන්ගේ නිර්දේශ දෙන තැන් වලට විතරයි අපි මිනිසුන් යවන්න පුළුවන්නේ. අනාරක්ෂිතයි කියන තැන් වලට නැවත අපි පදිංචි කිරීමක් කරන්න අදහසක් නැහැ. අපි ජාතික නාලිකාව වශයෙන් රූපවාහිනී සංස්ථාවේ අපි නොසිදින දයාව අවශ්‍ය අත්‍යවශ්‍ය ද්‍රව්‍ය වගේක් නුවරඑළිය දිස්ත්‍රික්කයට අපි යවලා තියෙනවා. ඔබතුමියට ඒක ඇවිල්ලා තියෙන්නේ. දැන්ටත් ඇවිල්ලා තියෙනවා. විශාල බඩු තොගයක් ඇවිල්ලා තියෙනවා. ඉතින් අපි ජාතික රූපවාහිනියට බොහොම ස්තුතිවන්ත වෙනවා. අපි නුවරඑළිය ගැන හිතලා ඒ විදිහට අපිට ඒ ඔබතුමන්ලාගේ දායකත්වය ලබා දීම පිළිබඳව බොහොම ස්තුතිවන්ත වෙනවා. ඔබතුමීට අපි ගොඩාක් ස්තුති කරන්න ඕනේ. ඒ දවසේ 28 වෙනිදා සිට අපිට මේ කාර්යබහුලත් අපිත් එක්ක සම්බන්ධ වුණා. අපි අවශ්‍ය පණිවිඩයක් අවශ්‍ය මේ තොරතුරුත් අපිට ලබා දුන්නා. බොහොම ස්තුතියි ඔබතුමී මේ වැඩිපුර මේ දිස්ත්‍රික්කයේ ඉන්න ජනතාව වෙනුවෙන් ඔබතුමීගේ සේවය ගොඩක් අපි ආඩම්බර කරන්න ඕනේ. බොහොම ස්තුතියි ඔබතුමී අපිත් එක්ක සම්බන්ධ වුණාට. மிக நன்றி. மிக உள்ளார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிக்க வேண்டும். நுவரெலியா மாவட்ட செயலாளர் திருமதி தென்னக்கோன் அம்மையார் அவர்கள் இந்த வழி நம்மோடு இணைந்திருந்தார். அவர் கூறிய சில விடயங்களை பகிர்ந்து கொள்வோம் இல்லையா கோகுல்? அநேகமாக 10,000க்கும் அதிகமான குடும்பங்கள் நுவரெலியா மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருந்தார். அந்த வகையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மக்கள் தற்காலிக இடைத்தங்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் இடைத்தங்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், உலருணவு பொருட்கள், அதே போல மருத்துவ உதவிகளை செயற்படுத்துவதாகவும் கூறியிருந்தார். அதே போல இருந்த மற்றொரு சவால் தான் கோகுல் போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. இப்பொழுது போக்குவரத்து இப்பொழுது சீர் செய்யப்பட்டிருப்பதாக கூறிய விஷயமாக நுவரெலியாவில் ராகலை தொடக்கம் வளப்பனை வரையான பகுதியாக இருக்கலாம் அல்லது கொழும்புக்கு வர வேண்டியதாக இருந்தால் நுவரெலியாவிலிருந்து ஹட்டன் வழியாக கிணிகத்தனை வழியாக கொழும்புக்கு வர முடியும் என்பதையும் அதே நேரம் ஜெய்மன் அவர் கூறியதை போன்று ஏற்கனவே தகவல்கள் வெளியானதை போன்று பார்க்கும்போது இந்த நுவரெலியாவிலிருந்து ஹட்டன் வரையிலான இந்த பிரதான வீதி, அந்த பிரதான வீதியில் சில பகுதிகள் தாளிறங்கி இருக்கின்றன, உடைப்படுத்திருக்கின்றன. எனவே அந்த பகுதியில் ஒரு வழி பாதையாக செல்லும் வேளையில் அவதானமாக பயணிப்பது, வாகனங்களை செலுத்துவது சிறப்பு. குறிப்பாக நுவரெலியா என்று வரும்போது நுவரெலியாவில் இருக்கக்கூடிய அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சாரதிகளுக்கு பரிச்சயமான
பாதையாக இருந்தாலும் கூட வெளியிடங்களிலும் செல்பவர்கள் சற்று அவதானமாக பயணிப்பது, உங்களுடைய வாகனங்களை செலுத்துவது நல்லது. அதேபோல் மற்றொரு விடத்தை அவர் பகிர்ந்திருந்தால் நாங்கள் ஏற்கனவே கேட்டது போல வடபனை பிரதேச சபை தொடர்பாக அதிக அளவிலான தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருந்தன. தனிப்பட்ட ரீதியிலும் பொதுவாகவும் கிடைக்கப்பட்டிருந்த ஒரு விஷயம் தான். விஷயமாக மகாவா, அரஸ்பெத் மற்றும் ராகலை மற்றும் சென்ட் ஜோன்ஸ், புருக்சைட், மாகுடுகல, ஐஃபோரஸ், கோனப்பிட்டிய, கந்தப்பொலை ஆகிய பிரதேசங்களில் அதிக அளவிலான மக்கள் அல்லலுறுவதாகவும் அவர்களுக்கு பல பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் தேவைப்படுவதாகவும் அவர் ஏற்கனவே மக்கள் நமக்கு செய்திகளை அனுப்பியிருந்தார்கள். அது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறினார். அதே போல உங்களுக்கு உதவிகள் தேவைப்படுகின்ற பொழுது உங்களுடைய கிராம சேவகர்கள் ஊடாக பிரதேச செயலாளருக்கு அறிவித்து, பிரதேச செயலாளர் ஊடாக மாவட்ட செயலாளருக்கு நீங்கள் அறிவிக்கின்ற பொழுது உடனடியாக உங்களுக்கு தேவையான பொருட்கள், மருத்துவ உதவிகள் அனைத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வழிமுறைகள் இருப்பதாகவும் கூறியிருந்தார். அதே போல அதிக அளவில் அனர்த்தத்துக்குள்ளான பிரதேச செயலகமாக கொத்மலை அவர் குறிப்பிட்டிருந்தார். அதிக அளவிலான 20க்கும் அதிகமான மரணம் பதிவாகியிருந்ததாக அவர் கூறியிருந்தார். அத்தோடு நுவர்லியா மாவட்டம் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய மாவட்டம், மலைப்பாங்கான பகுதி கொண்ட ஒரு மாவட்டமாக அமைந்திருக்கிறதாகவே ஹட்டன் பகுதியாக இருக்கலாம், புகம்தலாவி மஸ்கலியா பகுதியாக இருக்கலாம், அல்லது அதோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது மறுபக்கம் பார்க்கின்ற பொழுது பூசலாவி வரையான பகுதியாக இருக்கலாம், நம்போடை பகுதியாக இருக்கலாம், மற்றும் கினிகத்தன இப்படியான பகுதிகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது அதிக அளவில் அவதானத்துக்குரிய ஒரு பகுதியாக, எச்சரிக்கை விடுக்கப்பட்ட ஒரு பகுதியாக காணப்படுகின்றதாகவே இந்தந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் நாங்கள் ஒரு சில இடங்களை மாத்திரமே நாங்கள் பேரளவில் குறிப்பிட்டோம். நீங்கள் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் உடனடியாக நீங்கள் கிராம சேவகர் ஊடாக பிரதேச செயலாளரை அணுகி, பிரதேச செயலாளர் ஊடாக நீங்கள் மாவட்ட செயலாளர் ஊடாக உங்களுக்கு தேவையான பொருட்களை, மருத்துவ உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். சில இடங்களில் தனித்து விடப்பட்ட அல்லது போக்குவரத்து தடைப்பட்டு அங்கு தனித்து போய் நிற்கின்ற சில கிராமங்கள், தோட்டப்புறங்கள் இருந்தாலும் நீங்கள் இயலுமான வரைக்கும் தொடர்பாக தகவல்களை நீங்கள் அனுப்புகின்ற பொழுது மீட்பு பணியாக இருக்கலாம், நிவாரண பணியாக இருக்கலாம், ஹெலிகாப்டர் ஊடாகவும் இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகவே அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் இந்த தரத்தில் அதாவது ஒரு இடத்துல மாத்திரம் நிவாரணங்கள் வழங்கப்பட்டது இல்லை ஜெய்மன். இந்த முறை வந்து 22 மாவட்டங்களுக்கும் நாடு முழுவதும் வழங்கப்படுகிறது. 22 மாவட்டங்கள் அபாயம் நிறைந்ததாக சொல்லப்படுகின்ற நேரத்தில் நாட்டிலே பல தொண்டு நிறுவனங்கள் தனிப்பட்ட ரீதியிலும் பலரும் உதவி செய்கின்றார்கள். எனவே யாரோ ஒருவர் மூலமாக உங்களுடைய பிரதேசத்துக்கு, இந்த நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக தெரியப்படுத்துங்கள். கிராம சேவகர்களுக்கு நிச்சயமாக அந்த பொருட்கள் உங்களுக்காக வந்தடைந்து செல்லும். எனவே அதே போல ஒரு முக்கியமான விடத்தை நாங்கள் கூறியாக வேண்டும். வற்றாத காரணம் இல்லையா, நொசுதின தயாவ என்கின்ற ஒரு தேசிய தொலைக்காட்சி நிவாரண பணியினை நம்முடைய ரூபவாகினி கூட்டுத்தாபனம் மேற்கொண்டது. இதனூடாக நாட்டின் ஏற்கனவே பல பாகங்கள் சொல்லப்படுவது அவதானத்துக்குட்பட்ட 20 பாதிப்புக்குட்பட்ட 22 மாவட்டங்களுக்கு எங்களுடைய நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. அந்த வகையில் நூர்லியாவுக்கு இன்றைய தினமும் காலை வேளையிலே நிவாரணப் பொருட்கள் சென்றடைந்திருப்பதாக மாவட்ட செயலாளர் திருமதி தென்னகோன் அம்மையார் அவர்கள் கூறியிருந்தார். உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையாக ரூபவாகினி கூட்டுத்தாபனம் செய்வதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நிவாரணப் பொருட்களை மக்கள் கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள் என்பதும் பொருட்கள் போதும் என்கின்ற அளவுக்கு பொருட்கள் வந்து சேர்ந்து விட்டன இல்லையா. சுனாமி அனர்த்தமாக இருக்கலாம், அதே போல 2016 வெள்ளப்பெருக்காக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரியும் பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், அல்லது ஈஸ்டர் குண்டு வெடிப்பாக இருக்கலாம். நாட்டில் அசாதாரண சூழ்நிலை இடம்பெறுகின்ற பொழுது எப்போதுமே கரம் நீட்டுகின்ற ஒரு தேசிய அலைவரிசை ரீதியிலே ரூபவாகினி கூட்டுத்தாபனம் இன மத மொழி வேறுபாடுகள் கடந்து இலங்கையில் இருக்கின்ற பௌத்தர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அனைவரும் இளைஞர்கள் என்ற ரீதியிலே தம்முடைய சேவையை வழங்கி வருகிறது தேசிய அலைவரிசையான ரூபவாகினி கூட்டுத்தாபனம். ஆகவே எங்களுடைய தலைவர், அத்தோடு பணிப்பாளர் நாயகம் உட்பட அனைத்து உயர் அதிகாரிகளும் அனைத்து ஊழியர்கள் சார்பாகவும் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சேவைகளை வழங்குவதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய சேவை இன்னும் தொடரும் என்பதை அறிய தருகின்றோம். நாங்கள் ஏற்கனவே கூறியது போல கோகுல் கடந்த 28ஆம் தேதி ஆரம்பமான நம்முடைய விசேட ஒளிபரப்பு ஒரு வாரமாக தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. நாங்கள் இடைவிடாது நள்ளிரவும் கடந்து அதிகாலை வரை நாங்கள் செய்திகளை உடனுக்குடன் வழங்கியிருந்தோம், மும்மொழிகளிலும் வழங்கியிருந்தோம் தேசிய அலைவரிசை ரீதியிலே. அதன் பின்னதாகவும் நாங்கள் திங்கட்கிழமையின் தொடக்கம் இன்று வரை 5 நாட்களாக நாங்கள் இந்த வணக்கம் நேத்ரா நிகழ்ச்சியிலும் நாளாந்த தகவல்கள் தொடர்பாக அறிவித்திருக்கின்றோம். அதே போல தேவையான நிவாரணப் பணிகள் தொடர்பாகவும் என்னென்ன உதவிகள் தேவை என்பது தொடர்பாகவும் மாவட்ட செயலாளர்கள், அத்தோடைய பிராந்திய செயலாளர்களூடாக உங்களுக்கு உடனடியாக நாங்கள் தகவல்களை வழங்கிய வண்ணமாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்களுடைய ஹிட் பை ஹிட், மஞ்சள் வெயில் போன்ற எங்களுடைய பாடல் நிகழ்ச்சிகளை முற்றும் முழுதாக நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம். பாடல்களை நாங்கள் ஒளிபரப்பவே இல்லை. மக்கள் அல்லலுறுகின்ற பொழுது, கவலை வருகின்ற பொழுது உறவுகளை
உடைமைகளையும் இழந்து தவிக்கின்ற பொழுது நாங்கள் இந்த களியாட்டமாக அல்லது பொழுதுபோக்கான நிகழ்ச்சிகளை முற்றுமுழுதாக நாங்கள் தடை செய்து தேசிய பொறுப்போடு நாங்கள் செயற்பட்டோம். அதாவது எரிகின்ற வீடுகளே பிடுங்குவது லாபம் என்பது போல சிலர் இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தின் அதிகமாக பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கொண்டு வந்தால் மக்களிடம் சென்றடையலாம் என்கின்ற ஒரு போக்கு காணப்பட்ட காலத்திலும் நாங்கள் மக்களுக்காக ஏழை மாணவர்களுக்காக குருகுலம் அதாவது குருகேதர என்கின்ற நிகழ்ச்சி நாங்கள் வழங்கி வந்தோம். நாங்கள் பொதுவாக தேசிய பொறுப்போடு செயல்படுகின்றோம். அந்த வகையிலையும் இம்முறை இந்த மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக காலத்திலும் நாங்கள் இதே போன்ற ஒரு சேவையை வழங்கி வருகின்றோம். மாணவர்கள் தொடர்ச்சியாக அந்த கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திட்டு தொடர்ச்சியாக மக்களுடைய பிரதேசங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் ஏற்கனவே நாங்கள் செய்திகளில் சொன்னதை போன்று ஜெய்மன் தொடர்ச்சியாக இந்த பாதைகள் எல்லாம் இப்பொழுது சீரமைக்கப்படுகின்றன. அதிக அளவிலான பாதிப்பை முறை சந்தித்திருக்கின்றது இலங்கை. குறிப்பாக புகையிரத பாதைகளாக இருக்கலாம், போக்குவரத்து பிரதான வீதிகளாக இருக்கலாம், அத்தனையுமே சேதமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் தொடர்ச்சியாக அந்த திருத்த பணிகளும் இடம்பெறும் வேளையில் போக்குவரத்தும் வளமைக்கு திரும்பி இருக்கின்றது. புகைவிரதம் மட்டுப்படுத்தப்பட்ட புகையிரதங்களோடு இந்த புகையிரத சேவையும் தொடர்கின்றது. அதே போன்று ஜனாதிபதி கூறியதை போன்று ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார் திசாநாயக் அவர்கள் சொன்னதை போன்று இந்த பாதிப்புகள் ஏற்படுகின்ற இடத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு இனி வரும் நாட்களில் இந்த நிலைமை ஏற்படாமல் இருப்பதற்கு திட்டங்கள் முன்வைக்கப்படும் என்று கூறியிருந்தார். அதுதான் நிச்சயமான ஒன்று. தொடர்ச்சியாக இத்தனை வருடங்களாக நாடு சுதந்திரம் பெற்றதிலிருந்து ஒரு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வெள்ளம் வருகின்றது என்றால், மண் சரிவு அபாய நிலை ஏற்படுகின்றது என்றால் அங்கு கட்டிடங்கள் மற்றும் வீடுகள் அமைப்பதற்கான காரணங்கள் என்ன, அதற்கு வழிவகுத்தது யார்? எனவே அவ்வாறான நிலையில் ஏன் மக்கள் தூண்டப்பட்டார்கள், மக்கள் ஏன் அவ்வாறான விடயத்தை தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் பாதிப்புகள் இறுதியில் உயிரிழப்புகளாக மாறியிருந்தன. முழுமையான சேதங்களை சந்தித்திருந்தது நாடு. எனவே அந்த நிலைமை இனி வராமல் இருப்பதற்கு தடுப்பதற்கான யோசனைகளும் திட்டங்களும் முன்வைக்கப்படுகின்றன. ஆமாம், உதவிக்கரம் நீட்டுகின்ற உள்ளங்களுக்கு உளமாறுதல் நன்றிகளை தேசிய அலைவரிசை ரீதியில் நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இயலுமானவரை உங்கள் அருகில் இருக்கின்ற நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கும் நிலையத்துக்கு சென்று உங்களால் முடியுமான ஒரு தீப்பெட்டியையாவது அல்லது ஒரு மெழுகுவர்த்தியையாவது கொடுத்து உதவுங்கள். அது இந்த அல்லலுறுகின்ற மக்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த தளத்தில் ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் சார்பாக மதிப்புக்குரிய எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல ஊடகத்துறை மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதேச அவர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை கூற வேண்டும். சிறந்த முறையில் 2 துறைகளையும் அவர் சமப்படுத்தி சிறந்த சேவையை இந்த அனைத்து தருணத்தில் அவர் வழங்கி வருகின்றார். அத்தோடு நாங்கள் நன்றி கூறியாக வேண்டும். விசேடமாக எமக்கு உதவிகரம் நீட்டிய எங்களுடைய அனைத்து அயல் நாடுகளும் நட்பு நாடுகளுக்கும் நாங்கள் நன்றி கூற வேண்டும். இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் பல எமக்காக உதவி இருந்தன, உதவி போர்க்களை அனுப்பியிருந்தன, மீட்பு குழுக்களை அனுப்பியிருந்தன, மீட்பு விலங்குகள் கூட, அதாவது மோப்ப விலங்குகளை கூட அனுப்பியிருந்தன, மருத்துவ உதவி அனுப்பியிருக்கின்றன, இன்னும் பல பொருட்களை வழங்குகின்றன. அனைவருக்கும் நாங்கள் தேசிய அளவில் சேர்ந்த இதில் நாங்கள் நன்றிகளை கூறுகின்றோம். ஒரே ஒரு விடயத்தை கூறி இந்த பகுதியை நாங்கள் நிறைவு செய்யலாம். கோகுல், அரசு உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய தயாராக இருக்கின்றது. நல்ல உள்ளங்கள் உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கின்றார்கள். இருந்தாலும் எங்களுடைய உயிரை பாதுகாத்து கொள்ள வேண்டிய முதலாவது கடமை எமக்குத்தான் இருக்கிறது. ஒரு அனர்த்தம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டால் அந்த பகுதிக்கு செல்லாதீர்கள், களியாட்ட விடயங்களில் ஈடுபடாதீர்கள், அதாவது தடை செய்யப்பட்ட பகுதிகளில் வீடுகளை அமைக்காதீர்கள், வீண் பிரயாணம் செய்யாதீர்கள். ஆகவே முதலில் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய முதலாவது கடமை எம்மிடம் இருக்கிறது. அவற்றை உணர்ந்து செயற்பட்டு நாங்கள் எங்களுடைய அதே போன்று ஜெயமன் மக்களிடம் கட்டாயமாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம், அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டியது, வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்குகின்ற அந்த அறிக்கைகள், அதே போன்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுக்கின்ற எச்சரிக்கைகள், அதே போன்று வீதி போக்குவரத்து அதிகார சபையினுடைய செயற்பணிகள் தொடர்பிலான அறிவுறுத்தல்கள், அதே போன்று நீர்ப்பாசனத்துறையினுடைய செய்திகள், அதே போன்று கட்டிட ஆராய்ச்சி நிலையம் வழங்குகின்ற தகவல்கள், இவற்றை மக்கள் தயவு செய்து தெரிந்து அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தெரியும் போது அவற்றை சமூக வலைத்தளங்களில் பதிவை தாண்டி இந்த ஊடகங்களில் தருகின்ற உண்மையான அந்த தரவுகள், அறிவுறுத்தல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்கேற்ற மாதிரி நடப்பது சிறப்பு. ஏனென்றால் மழைன்னு சொல்லுவாங்க, ஆனால் மழை பெய்யாது அப்படின்றது அந்த மீம்ஸ் மாதிரி பேசிட்டு மனசை நினைச்சிட்டு போகாதீங்க. சில விடயங்களில் அவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. டிசம்பர் இந்த காலப்பகுதி என்பது தொடர்ச்சியாக அனைத்து நிலைகள், பாதிப்புகள், பருவப்பேட்சி மழையெல்லாம் வரக்கூடிய காலம். எனவே அதற்கேற்ற மாதிரி எங்களையும் நாங்கள் பாதுகாத்துக்கொள்வோம். ஆம் கோகுல், இந்த பகுதி நாங்கள் இந்த அளவோடு நிறைவு செய்கின்றோம். தேவை ஏற்படுகின்ற பொழுது விசேட ஒளிபரப்பை வழங்குவதற்கு நாங்களும் காத்திருக்கின்றோம். இதனை தொடர்ந்து அடுத்ததாக
கிளீன் ஸ்ரீலங்கா விசேட நேர்காணல் பகுதி நமக்காகவே வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றது. விஷயமாக மக்களுக்கு தேவையான இந்த தேசிய செய்திட்டமான கிளீன் ஸ்ரீலங்கா செய்திட்டத்தினூடாக இன்றைய தினம் விசேடமான அறிவுறுத்தல்கள் உங்களுக்காக வழங்கப்பட காத்திருக்கின்றன. 10 மணி தொடக்கம் 10:30 வரை இப்பொழுது இந்த மன அழுத்தம் காரணமாக இருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து நாங்கள் எவ்வாறு விடுபடலாம், இந்த ஏற்பட்ட உயிர் இழப்பு, உடைமை இழப்பு போன்ற பல்வேறு வகையான இழப்புகளின் ஊடாக பல்வேறு வகையான மன அழுத்தத்தில் உள ஆரோக்கியம் தொடர்பாக நாங்கள் பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே அது தொடர்பாகவும் இன்றைய வணக்கம் மித்ரா உங்களுக்காகவே சுமந்து வர காத்திருக்கின்றது. இந்த இந்த விசேட கலந்துரையாடல் பகுதி நிறைவு செய்கின்றோம். வழமை போல அடுத்த வாரம் ஏனைய தலைப்பு பகுதியிலூடாக உங்களை நாங்கள் சந்திக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து முதலாவது கிளீன் ஸ்ரீலங்கா விசேட நிகழ்ச்சி உங்களுக்காகவே காத்திருக்கின்றது.